குழந்தைக்கு தயிர் கொடுத்தால் சளி வரும் அல்லது குளிர் நேரத்தில் தயிர் சாப்பிடக்கூடாது. சிறு காய்ச்சல் இருந்தால் தயிர் சாப்பிட்டால் அது அதிகமாகும். இது எல்லாம் ஒரு பெரிய தவறான நம்பிக்கைதான். இன்றைய தலைமுறையில் பெற்றோர்களாக இருக்கும் நம்முடைய கடமை இப்படி வரும் கட்டுக்கதை கண்மூடி நம்பாமல் உண்மையை புரிந்து கொள்வதுதான். உண்மையில் தயிர் ஒரு இயற்கையான ப்ரோபயோட்டிக், அதாவது குழந்தையின் குடல் ஆரோக்கியத்தையும் அவர்களின் இம்யூன் சிஸ்டமையும் வலுப்படுத்தும் நல்ல பாக்டீரியா இதுல நிறைய இருக்கிறது. மேலும் தயிர் ஒரு நல்ல புரோட்டீன் சோர்ஸ் கூட. 100 கிராம் தயிர் ஒரு கிண்ணம், அதிலேயே 8 முதல் 9 கிராம் புரோட்டீன் கிடைக்கும். அதனால உங்கள் குழந்தை நல்லா வளரணும், அவர்களின் இம்யூனிட்டி மேம்படணும் என்றால் தினமும் ஒரு கிண்ணம் தயிர் அவர்களின் டயட்ல சேர்த்துக்கோங்க. இந்த தகவலை தயிர் சாப்பிட்டா சளி வரும்னு சொல்ற சீனியர் மெம்பருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க.